நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, VGuard 15 லிட்டர் வாட்டர் ஹீட்டரை வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் சர்வீஸு பண்ணும்போது என்னென்ன பார்க்கணும், எப்படி காயிலை செக் பண்ணணும், மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணணும், எந்த ரேஞ்சில் வைக்கணும், எந்த பொசிஷனில் வச்சு செக் பண்ணணும், உள்ளே என்னென்ன இருக்குது போன்ற பல்வேறு தகவல்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு யூடியூப்பில் போய் நம்மளுக்கு ஏதாவது ஒரு தகவல் வேணும், எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக இல்லை ப்ளம்பிங் சம்மந்தமாக ஏதாவது ஒரு தகவல் வேணும் அப்படின்னா முதல்ல வர்றது ஹிந்தி தான் வருது. ஸோ நம்ம அதை பீட் பண்ணணும். அதுக்காக தான் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. வருங்காலத்தில் கண்டிப்பாக நிறைய தகவல்களை உங்களுக்கு கொடுப்பேங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது தான் தெர்மோஸ்டாட். ஸோ இதுதான் டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு யூனிட்டு. தெர்மோஸ்டாட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக தான் நமக்கு வர்ற வெந்நியோடைய டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அது வந்து செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கண்டினியூட்டி செக் பண்ணிக்கோங்க. நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு மேலே அட்ஜஸ்ட் பண்ணியாச்சுன்னா ஷார்ட் காட்டணும். அப்படி நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு மேலே அட்ஜஸ்ட் பண்ணியும் அது வந்து ஷார்ட் காட்டலைன்னா ஓப்பனாக இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் அப்படி தான் செக் பண்ண முடியும். அதே போல் நம்ம பார்க்க வேண்டியது வந்து காயில் என்ன மாதிரி இருக்குது, கண்டினியூட்டி இருக்குதா, அதாவது காயிலை கழட்டுறதுக்கு முன்னாடி கண்டினியூட்டி இருக்குதா இல்லை பாடி ஷார்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம மல்டிமீட்டரில் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த முறை எப்படி அப்படிங்கிறதையும் நான் செக் பண்ணி காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அதே போல் நம்ம வந்து வயர்ஸ் வந்து எங்கெங்கே என்னென்ன இருக்குங்கிறத நம்ம வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் மல்டிமீட்ரு. இதில் நம்ம வந்து கண்டினியூட்டி செக் பண்ணுற இதில் வந்து பீப் சவுண்ட் வரும். இந்த இதில் அலாரம் சிம்பிள் வச்சுருக்குறாங்க. ஸோ அதில் நம்ம வந்து வச்சிட்டோம்னா ஷார்ட் ஆகுது அப்படின்னா அலாரம் சவுண்டு வரும். ஸோ காயில் வந்து கண்டிப்பாக ஷார்ட் ஆகிற சவுண்டு வரணும். ஸோ அது உள்ள வந்து காயில் தான் இருக்குது. காயில் கண்டினியூட்டி இருக்கணும். கண்டிப்பாக வேல்யூ காட்டினாலோ இல்லை நம்ம பாடியோட ஷார்ட் காட்டினாலோ நம்ம வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம காயில் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அதை திறந்து அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா இருந்ததுன்னா கஷ்டம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேல்யூ காட்டுது. காயில் எண்டு டு எண்டு காயிலுக்கு எண்டு வச்சாச்சுன்னா வேல்யூ காட்டுது. ஸோ வேல்யூ காட்டக்கூடாது, நம்மளுக்கு வந்து கண்டினியூட்டி தான் காட்டணும். ஸோ இது பார்த்திங்கன்னா காயில் சுத்தமாக கட்டாயிருச்சு. அது இல்லாமல் வேல்யூ காட்டுதுனாலே ஏதோ ஒரு முறையில் வந்து நம்மளுக்கு லிங்க்கு கிடைக்கிது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அதனால் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் காயில் போயிடுச்சு அப்படின்ட்டு. முடிவு பண்ணிட்டேன்னா மீட்ரு மூலமாக நம்ம முடிவு பண்ணியாச்சு காயில் கண்டம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஸோ இதுதான் காயில். உங்களுக்கு இது வந்து 2 kW 230 வோல்ட்டு. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டர் ஹீட்டருக்கும் ரேஞ்சு, அதாவது கிலோவாட் வந்து மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கிலோவாட்டை செக் பண்ணிவிட்டு அதே கிலோவாட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ உள்ள காயில் இப்படி தான் இருக்கும். நம்ம வெளியே 3 நட்டு இருந்து 3 நட்டை ரிமூவ் பண்ணிட்டோம்னா காயில் இப்படி தான் வெளியே எடுக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லாமே உப்பு படிஞ்சு காயில் வெடிச்சு இருந்த மாதிரி இருக்குது. ரொம்பவே பொறுமையாக எடுக்கணும். ஏன்னா அதில் உப்பு படிஞ்சதெல்லாம் உள்ளே விழுந்துச்சுன்னா திருப்பி அதை எல்லாத்தையுமே கழட்டி நம்ம ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பொறுமையாக எடுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் பாருங்கள், காயில் எப்படி வெடித்து இதாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து பாடி ஆகிறதுக்கு நமக்கு வந்து உயிர் உடைமைகளுக்கு ரொம்ப ஆபத்து. பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இவ்வளோ தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இது வந்து வாட்ரு கட் ஆஃப். ஸோ இதில் வந்து அட்வான்ஸாக கொடுத்துருக்குறாங்க. தண்ணி வந்து லெவல் கம்மியாக இருந்ததுன்னா அதுவே கட் பண்ணி விட்டுருவோங்கிற இதில் வச்சுருக்குறாங்க. ஸோ இது வேறு ஒன்றும் இல்லை. ஃபேஸ் நியூட்ரலில் கொடுத்து அப்படியே ஃபேஸ் நியூட்ரல் வெளியே எடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்குரிய சென்சாரை தான் நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்ருக்குறோம். பார்த்திங்கன்னா இதுதான் சென்சாரு. ஸோ சேஃப்டியாக கொடுத்துருக்குறாங்க. நிறைய சேஃப்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ஆல்மோஸ்ட் சேஃப்டியில் தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஒரு காயிலுக்கு அப்புறம் உள்ள வாட்ரு தான் நம்மளுக்கு வந்து வெளியே ஹீட்டாகி வரும். காயிலுக்கு கீழே இறங்குற மாதிரி வைக்கலை. ஸோ அது அப்படியே மீறி வந்தாலும் கட்டாப் வச்சுருக்குறாங்க. ஸோ இதுதான் தெர்மோஸ்டாட்டு. ஸோ தெர்மோஸ்டாட்டில் 2 டெர்மினல் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதை எப்படி செக் பண்ணணும், மல்டிமீட்டரை வச்சு நீங்கள் ரூம் டெம்பரேச்சருக்கு மேலே ரொட்டேட் பண்ணிங்கன்னா
அதில் வந்து நம்மளுக்கு கண்டினியூட்டி காட்டும். அப்படின்னா தான் ஃபேஸ் கொடுத்து ஃபேஸ் அவுட் எடுக்க இதாக இருக்கும். ஸோ இது வந்து விகார்டினுடைய நேம் பிளேட்டு 15 லிட்ரு 2 கிலோவாட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம பழைய காயிலும் வச்சுருக்குறோம், புது காயிலும் வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ நீங்கள் வந்து கண்டினியூட்டி இதில் மல்டிமீட்டரில் அந்த பொசிஷனில் வச்சுக்குங்க, கண்டினியூட்டி பொசிஷனில் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஷார்ட் பண்ணோம்னா அலாரம் வரும். ஸோ அந்த பொசிஷனில் நீங்கள் மாற்றி வச்சுக்குங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுதான் நம்ம வந்து இப்போது 2 எண்டையும் வந்து ஷார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து பீப் சவுண்டு வரும். ஷார்ட் ஆனால் 000 வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து வேல்யூ காட்டுது. இது ஆக்சுவலாக ஓப்பன் காட்டணும், ஆனால் அது ஓப்பன் காட்டல, எதுலேயோ கான்டாக்ட் ஆகி இருக்கிறதுனால அது வந்து வேல்யூ காட்டுது. ஸோ இது கம்ப்ளைண்ட் என்னென்னா ஹீட்டு வரல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ நம்ம இது புது ஹீட்டரில் இது எப்படி இப்போ மல்டிமீட்டரில் என்ன ரீடிங் வருது, என்ன வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஸோ எளிய முறை தான். நீங்களே கொஞ்சம் முயற்சி பண்ணிங்கன்னா இதுக்காக ஸ்பெஷலிஸ்ட்டையோ இல்லை கம்பெனிக்காரங்கக்கிட்டையோ நீங்கள் வந்து அணுக வேண்டியதே இல்லை. நீங்களே பண்ணிடலாம். உங்கள் வாட்டர் ஹீட்டருக்கு நீங்களே எடுத்து பண்ணிக்கலாம். இதுக்கு மெயினாக வந்து நம்மளுக்கு 10-11 ஸ்பேனரு, அப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவரு, டெஸ்டரு, ஒரு கட்டிங் பிளேயரு, இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவைப்படுற இது டூல்ஸு. ஸோ பார்த்திங்கன்னா சேம் டு சேம் அதே இதில் நம்ம வாங்கியாச்சு. கம்பெனி கொஞ்சம் முன்ன பின்ன மாறும். ஒரு 450 பேசிக் அமௌண்ட்டு. அதுக்கு மேலே நீங்கள் போக போக கம்பெனி வேரி ஆகும். நல்ல குவாலிட்டியாக போடணும் அப்படின்னிங்கன்னா ஒரு 750 850 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ புது காயில் போட்டோன்னே எப்படி வருது பாருங்கள். இது வந்து கண்டினியூட்டி காட்டுது, சரிங்களா? பாடியில் எந்த ஒரு கண்டினியூட்டியும் காட்டல. இப்படி காட்டக்கூடாது. நீங்கள் நம்ம புதுசாக இருந்தாலும் செக் பண்ணிக்கணும். ஏன்னா செல்லில் இது ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஹோல்ஸை வந்து நம்ம லைட்டாக அந்த ஹோல்ஸ் சைடில் ஏற்கனவே நான் வந்து லைட்டாக ரப் பண்ணிட்டேன், எதுவும் டஸ்ட் இல்லாத மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து எப்படி கழட்டினீங்களோ அப்படியே உள்ளே இறக்கிற வேண்டியது தான். இறக்கிட்டு மேலே 3 நட்டை வந்து டைட் பண்ணணும். டைட்டு வந்து கரெக்டாக பண்ணணும். ரொம்ப ஓவராக டைட் பண்ணி விட்டுறக்கூடாது, டைட்டு இல்லாமல் வச்சிடக்கூடாது. ஈவனாக நம்ம டைட் பண்ணால் தான் வாட்டர் லீக்கேஜே ஆகாது. இல்லைன்னா வாட்டர் லீக் ஆக ஆரம்பிச்சிடும், அதில் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் கஷ்டப்படும். ஸோ அதனால் ஈவனாக பிடிச்சி டைட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லேம்ப்பு எல்லாமே பொசிஷனில் இருக்குதா, எரியுதா, என்ன எப்படின்னு எல்லாத்தையுமே கீழே இருக்கும்போதே செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த லேம்ப்பு, தெர்மோஸ்டாட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் காயில் டிஸ்கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் அதில் டேப் அடிச்சுட்டு 2 டெர்மினலில் டேப் அடிச்சுட்டு நீங்கள் இதுக்கு சப்ளை கொடுத்தீங்கன்னா எல்லாமே க்ளீனாக தெரிஞ்சிடும். தெர்மோஸ்டாட்டுமே நீங்கள் வந்து ஒரு எண்டுலேருந்து அடுத்த இன்புட் கொடுத்துருப்போம். தெர்மோஸ்டாட்டில் உங்களுக்கு மல்டிமீட்டர் இல்லை அப்படின்னா தெர்மோஸ்டாட் அவுட்லெட்டில் நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணோடனே அவுட்புட்டில் வந்து சப்ளை வரணும். ஒரு சைடு சப்ளை கொடுத்தீங்கன்னா இன்னொரு சைடு சப்ளை வரணும், ரூம் டெம்பரேச்சருக்கு மேலே அட்ஜஸ்ட் பண்ணும்போது. அப்படி வராத பட்சத்தில் தெர்மோஸ்டாட் போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு காயில் போயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம காயிலை மாற்றிட்டோம். இது காயில் போகலை, அப்படியும் ஹீட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து தெர்மோஸ்டாட்டை செக் பண்ணி பார்க்கணும். நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தெர்மோஸ்டாட்டை செக் பண்ணி பாருங்கள். லேம்ப்பு எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஆனாலும் நம்ம வந்து என்ன கண்டிஷனில் இருக்குது, லைன் வருதா, ஹீட்டு நம்ம வச்ச ஹீட்டு வந்து வந்துருச்சா அப்படிங்கிறதுக்கு லேம்ப்பு முக்கியம். ஸோ ஒரு சிலர் தேவைப்படாது. மோஸ்ட்லி நீங்கள் அந்த லேம்ப் எரியிற மாதிரியே நீங்கள் பார்த்துக்குங்க. லேம்ப் எரியாட்டினாலும் எரிய வச்சுடுங்க, கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நியூட்ரல் டைரெக்டாக கொடுத்துடணும். ஃபேஸ் வந்து தெர்மோஸ்டாட்லேருந்து அவுட்புட் எடுத்து ஒரு காயில் எண்டில் கொடுத்துடணும். ஸோ ரொம்ப எளிய முறை தான், இன்னும் பெரிய இது கிடையாது. எப்போவுமே சொல்லுவேன், நீங்களே ஓனாக பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சின்னா அதுக்கப்புறம் யாரையாவது கூப்பிட்டு வச்சு பண்ணிக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் இதில் உங்களுக்கு விஷயம் தெரியாமல் போனால் தான் நம்மளை வந்து நிறைய காசு கேட்பாங்க. விஷயம் தெரிஞ்சு போய் பண்ணிங்கன்னா எளிமையாக முடிஞ்சிடும். அதே போல் சில இடத்துல வந்து தெர்மோஸ்டாட் கட் ஆகாது. ஸோ அப்படியே ஃபால்ட் வரும்.
அப்படிங்கும்போது இந்த சின்ன ராடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வந்து ஹீட் பண்ணிங்கன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு மேலே போனோடனே நம்ம எவ்வளோ ரூம் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகம் வச்சிங்கன்னா அது வந்து நம்ம அதில் கேண்டில் ஹீட் பண்ணோம்னா கட் ஆகணும். ஸோ அந்த மாதிரியும் செக் பண்ணி பார்த்துக்குங்க. தெர்மோஸ்டாட்டில் நீங்கள் வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போதும் ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சர் ஆனதுமே கட் ஆகணும். நம்ம வச்சுருக்க இதில் கட் ஆகணும். சிலது வந்து கட்டே ஆகாது, அது பாட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் ஃபால்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இப்போது இந்த இதில் காயில் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருப்போம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு எதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் வந்து உதவி பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்து இல்லை உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனப்படலான்னா ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு அளிங்க. இதுவரை ஆதரவு அளித்து வருகிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பார்த்திங்கன்னா க்ளீனாக எப்படி கழட்டினமோ அப்படியே நம்ம ஸ்க்ரூ போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். மீண்டும் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வேறு வாட்டர் ஹீட்ரு வந்தாலும் அதில் என்னென்ன ஃபால்ட் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இப்படியும் கடைசியில் செக் பண்ணிக்கலாம் எப்படி கண்டினியூட்டி இருக்கா. எர்த்தில் கொடுத்தோம்னா கண்டினியூட்டி வரக்கூடாது, காயில் ரெண்டுலேயும் கண்டினியூட்டி வருது. இதுதான் எளிய முறை. ஸோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.